Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம். அப்ப நம்ம பாத்துட்டோம்னா mint leaves அதாவது புதினா leaves பத்தினா இருக்கிற பெனிஃபிட்ஸ் பத்தி தான் வந்து full and full டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் நம்மளோட அமேசிங் வெரிஃபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஊற்றி ஃபஸ்ட் கம்பெனி கொடுத்துருக்கேன். மார்க் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனலுக்கு எக்கச்சக்கமான ஃபேக்ஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் வீடியோ சப்போர்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓவரால் இந்த வீடியோ அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து இந்த புதினா லீவ்ஸ். ஸோ புதினா அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஹர்ப் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ மின்ட் லீவ்ஸை தான் பற்றி தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயும் சொல்கிற மாதிரி மறக்காமல் வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ண தான் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். அதனால தான் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த புதினா அப்படிங்கிற மின்ட் லீவ்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இது நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு புதினா தான் வந்து நம்ம இந்த லீவ்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணலாமா கூடாது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து நம்மளே வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மிக்சடப்பாக வீடியோவில் வந்து போட்டிருப்போம். லைக் வந்து என்னென்ன கிரீன்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்போம். புதினாக்குன்னு வந்து தனியாக டெடிக்கேட்டான வீடியோ அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டதில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த புதினாவில் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து வரிசையாக நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த புதினா லீவ்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து இது கொடுக்குறனால நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து டைஜஸ்டிவ் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எதுவுமே வராது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக வந்து இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிற பார்த்துட்டோம்னா வந்து இது எங்கேனாலுமே கிடைக்கும். ஈஸியாகவே அவைலபிலிட்டி பார்த்துட்டோம்னா வந்து ஈஸியாகவே கிடைக்கும். உங்கள் வீட்டில் டெய்லியுமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இதை நீங்கள் அப்படியே நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்குறனால பேர்ட்ஸ் சாப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து பேர்ட்ஸ் சாப்பிடும். ஸோ இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் கிரீன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேர்ட்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப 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 என்ஜாய் பண்ணி சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குறிப்பிட்ட ஒரு பேர்ட்ஸுக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபின்ச்சஸ் அதாவது சின்ன பேர்ட்ஸ்லேருந்து பெரிய கிளிகள்லேருந்து எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்து இந்த ஒரு புதினா லீவ்ஸ் அப்படிங்கிற வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இதை நீங்கள் கொடுக்குறனால என்னென்ன பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு பார்த்துட்டோம்னா டைஜஸ்டிவ் இஷ்யூ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ இந்த குடல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி பார்த்துட்டோம்னா வந்து லைக் வந்து இந்த செரிமான பிரச்சனை அப்படிங்கிற இருக்கும். லைக் வந்து சாப்பிட்ற ஃபுட்டு வந்து சரியாக வந்து டைஜஸ்ட் ஆகாது. சில சமயம் வந்து லூஸ் மோஷன் ஆகும். சில சமயம் வந்து உள்ளேயே லைக் வந்து வயிற்றில் ஏதாவது புண்ணு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு புதினா அப்படிங்கிறத வந்து ஈஸியாகவே வந்து சால்வ் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்கமான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நிறையா இருக்கிறனால வந்து இந்த ஒரு புதினா அப்படிங்கிறத சாப்பிட்றதுனால வந்து பேர்ட்ஸோட ஐ சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டிசீஸுமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐ ரிலேட்டட் டிசீஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து நம்ம நிறையா சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க எந்த டிசீஸுமே வந்து இந்த ஒரு புதினா சாப்பிட்றதுனால வந்து பேர்ட்ஸுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸோட போன்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ராங் ஆகும். இந்த ஒரு புதினாவில் இருக்கிற இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் சேர்ந்து பேர்ட்ஸோட போன்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மசில் க்ரோத்தும் வந்து ஈக்குவலாக இருக்கும். மெட்டாபாலிசம் வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக மெயின்டைன் பண்ண வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துட்டோம்னா வந்து A to Z மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இந்த புதினா நீங்கள் கொடுக்குறனால வந்து உங்களோட பேர்ட்ஸோட உடம்புக்கு என்னென்ன சக்திலாம் தேவையோ, என்னென்ன ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து இதுலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறனால வந்து போன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டிசீஸுமே வராது. அதாவது வந்து போன் நம்ம பார்த்தோம்னா வந்து பேர்ட்ஸுக்கு போன் அப்படிங்கிற ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் வந்து ப்ரீடிங் கரெக்டாக இருக்கும். எக் லே பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எக் ஃபார்மேஷன் அப்படிங்கிறதுமே கரெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து கால்சியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த புதினா கொடுக்குறனால இது எல்லாமே வந்து ஆல் டுகெதர் வந்து கவர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. இன்னும் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ இந்த புதினா லீவ்ஸில் வந்து மென்டால் அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட் இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பேர்ட்ஸோட பிரெயின் ஃபங்க்ஷன் வந்து நார்மலாக வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸோட நரம்பு லைக் வந்து நர்வ்ஸு மசில்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ரிலீஃப் வந்து கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மெயினாக வந்து கம்மி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத பார்த்தோம்னா வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இது வெளியே தெரியாது. பட்
உள்ளுக்குள்ளே வந்து பேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அதை வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்குறப்ப மேக்ஸிமம் தெரியாது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு கேஜ் என்வரான்மெண்ட்டில் வச்சுருக்கோம். அது போக வந்து பேர்ட்ஸ் ஹாப்பியாக இல்லாமல் சண்டை போடுது, இல்லைனா வந்து பக்கத்தில் இருக்க பேர்ட்ஸ் கூட ஒரு ஃபைட்டாக இருக்கலாம், இல்லைனா நம்மளை பார்த்து பயப்படுது, இல்லைனா ஏதாவது ப்ரிடேட்டரை பார்த்து பயப்படுது. அப்படிங்கிறப்ப வந்து பேர்ட்ஸோட மென்டாலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது என்ன ஆகும்னா அப்படியே ஒவ்வொரு கனெக்ஷனாக வரும். ஒவ்வொரு டிசீஸாக வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட கனெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபெதர் விழுக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி ஃபெதர் ப்ளக் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி வரிசையாக ஒவ்வொரு டிசீஸாக வந்து கடைசியில் வந்து பேர்ட்ஸோட எண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா டெத் ஆகிடும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வந்து ரொம்ப சின்ன விஷயமாக எடுத்துக்காதீங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமாக கொண்டு போய் பெரிய ப்ராப்ளமாக வந்து கொண்டு போய் முடிகிறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதையுமே வந்து இந்த ஒரு புதினா பேர்ட்ஸ் சாப்பிட்றதுனால கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓவராலாக பார்த்துட்டோம்னா பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து இவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளோட இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறதுல வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாருக்குமே உங்களுக்கு என்ன டவுட் வரும்னா வந்து இதை எப்படி ஃபீட் பண்ணுறது, எத்தனை டைம் ஃபீட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதுவும் வந்து ஸ்பெஷலாலாம் இன்க்ரீடியண்ட்லாம் மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த கொத்தமல்லிலாம் எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் இந்த புதினாவோட இந்த இனுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இலைகள் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து கழுவி அதை அப்படியே உங்களோட பேர்ட்ஸோட கேஜ்குள்ளே போட்டிங்கனாலே வந்து பேர்ட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடும். ஸோ நானும் வந்து அடிக்கடி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். சப்போஸ் என் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னா வந்து நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரில் அரைச்சி மிக்ஸ் பண்ணி ஜூஸாக கூட கொடுக்கலாம். இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டில் வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி கொடுங்க, இல்லைனா வந்து கட் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எக் ஃபுட்டாக இருக்கலாம். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து அது தெரியாமவே வந்து ஃபுட்டு இன்டேக் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கிறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது உடம்புக்கு என்ன தேவையோ அந்த நியூட்ரிஷன் ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் கொடுக்க பாருங்கள். முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இந்த புதினா அப்படிங்கிறத வந்து நைட் டைம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே வந்து வீக்கெண்டில் கூட கொடுங்க, ஆனால் டே டைமில் மட்டும் கொடுங்க. அதாவது வந்து நீங்கள் காலையில் இந்த 6 மணியில் இருந்து ஒரு மதியம் ஒரு மணி 2 மணிக்குள்ளே இதுக்குள்ளே வந்து கொடுத்து முடிச்சுருங்க இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து புதினா லீவ்ஸுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா கிரீன்ஸுக்குமே, அது கீரையாக இருக்கலாம், கொத்தமல்லியாக இருக்கலாம், புதினாவாக இருக்கலாம், எந்த ஒரு கிரீன் எல்லாமே வந்து மேக்ஸிமம் மார்னிங் டைமில் மட்டும் கொடுங்க. நைட் டைம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நைட் டைம் தயவு செஞ்சு இந்த புதினாவோ இல்லை வேறு எந்த ஒரு கிரீன்ஸையும் வந்து உங்களோட பெட் பேர்ட்ஸுக்கு வந்து கொடுக்காதீங்க. எப்போயுமே மார்னிங் டு இந்த ஆஃப்டர்நூனுக்குள்ளே கொடுத்து முடிச்சிருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ஓவராலாக நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்துருக்கோம், எப்படி கொடுக்கணும், எத்தனை டைம்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பார்த்துட்டோம். ஸோ எத்தனை டைம்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இது வந்து நார்மலாக ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு நேச்சுரல்னால வந்து இங்கே வாரத்துக்கே ஒரு 2 தடவை 3 தடவை கூட இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து நீங்கள் உங்களோட பேர்ட்ஸ் வந்து பழக்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வின்டரில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும் இந்த ஒரு புதினா லீவ்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா மென்டால் இருக்கனால வந்து ஒரு கூலிங் அப்படிங்கிறது வந்து ஜென்ரேட் ஆகும் இது சாப்பிட்றதுனால பேர்ட்ஸோட பாடியில். ஸோ அதனால் வந்து வின்டர் சீசனில் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. மற்றபடி எல்லா சீசன்லேயுமே வந்து இந்த புதினா லீவ்ஸ் அப்படிங்கிற வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து தாராளமாக பயம் இல்லாமல் தாராளமாக நீங்கள் வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ ஓவரால் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு தான் வந்து நம்ம சேனல் ஃபிஷிங் பெட்ஸ் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன், வஸ்கமாக கொடுத்தேன், மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.